வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நான் வடக்கு பாகிஸ்தானில் கைபர் பக்துன்வா பெருங்கானத்தில் மக்கள் பேசி வரும் இந்த கொகிஸ்தானி மொழியில் காணப்படும் சில தமிழ்ச்சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் சொல்லப்போகும் சொற்கள் ஒலி குறிப்புச் சொற்களாகும். இந்த கொகிஸ்தானி மொழியில் த சவுண்ட் ஆஃப் பீட்டிங் லாண்ட்ரி எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு ஈடு இணையான ஒரு ஒலி குறிப்புச் சொல் என்னவெனில் டப் டப் என்பதாகும். TAPTAPH டப்பு டப். நாம் ஏறக்குறைய அதே ஒலிக்குறிப்பு சொல்லையே பயன்படுத்துகிறோம், தொப்பு தொப்புன்னு. மேலும் இந்த கொகிஸ்தானி மொழியில் தி சவுண்ட் ஆஃப் ஸ்லாமிங் த டோர் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு ஈடு இணையான ஒரு ஒலிக்குறிப்பு சொல் என்னவெனில் தொம் என்பதாகும். DHUM. நாம் தொம் தொம் என்றே கூறுகிறோம், ஒலிக்குறிப்பு சொல்லையே பயன்படுத்துகிறோம். The Tamil word for the sound of beating laundry is toppu toppunu. It is there in the Kogistani language as tap tappun. The Tamil word for the sound of slamming the door is dummu dummunu. It is there in the Kogistani language as dum. Thank you friends. நன்றி நண்பர்களே. நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.